ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். எல்லாம் எப்படி ஹாப்பியாக இருக்கிறீங்களா? நீங்கள் நினச்சது எல்லாம் நடக்கணும்னு நான் விஷ் பண்ணிக்கிறேன். வாங்க நாங்கள் இப்போ வீடியோவுக்கு போவோம். இன்றைக்கி நான் செய்ய போகிறேன் சப்பாத்திக்கு ஒரு எக் வித் பொட்டேட்டோ ஃப்ரை. இது நாங்கள் நார்மலாக செய்கிற கறி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அரபிக் ஸ்டைலில் நான் இந்த கறியை உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க நாங்கள் இப்போ வீடியோவுக்கு போவோம். இதுக்கு சப்பாத்தி டோண்டே செஞ்சு கொள்ளணும். பட் இதுக்கு நான் இன்னும் 2-3 இன்க்ரீடியன்ட்ஸ் கூடையாக சேர்க்குறேன். நான் இன்றைக்கி 500 கிராம்ஸ் மைதா எடுத்துக்கிறேன். இந்த மைதாவுக்கு நான் கொஞ்சம் ஆப்ப சோடா கொஞ்சம் போட்டுக்கிறேன். அடுத்தது ஒரு எக் போட்டுக்கிறேன். எக் இருந்தால் நல்லா சாஃப்டாக வரும். ஸோ எக் கொண்டு போட்டுக்கிறேன். அடுத்தது தேவையான அளவு சோல்ட், மிச்சம் சோல்ட் போடுவான தேவையான அளவு சோல்ட் போட்டுக்கோங்க. இப்போ நாங்கள் இதை டோவை மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். நார்மல் வாட்டரில் நாங்கள் எந்த நாளும் சப்பாத்திக்கு டோ எப்படி நாங்கள் செஞ்சுக்கொள்வோமோ அதே மாதிரி செஞ்சுக்கொள்ளணும். இப்போ இந்த டோவை நாங்கள் நல்லா பிசைஞ்சு இதுக்கு மேலால் கொஞ்சம் மைதா தூவி இதை நல்லா இந்த டிஷ்ஷண்டால் கவர் பண்ணி அப்படியே நாங்கள் ஒரு பக்கத்துக்கு வச்சுடுவோம் ஒரு 10-15 மினிட்ஸுக்கு. அதோடு நாங்கள் இதை எடுத்து கொஞ்சம் இப்படி தட்டி இதை நாங்கள் எத்தனை பால்ஸ்க்கு செய்ய போகிறோமோ அத்தனைக்கு டிவைட் பண்ணிக்கொள்ளணும். நான் இன்றைக்கி 7 பால்ஸ் டிவைட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை நான் ஏற்கனவே எப்பயுமே தட்டுற மாதிரி சப்பாத்திக்கு தட்டிக்கொள்ளணும். இதில் வார்மரில் தான் போடணும். வார்மரில் நீங்கள் அடியில் ஒரு டிஷ்யூ ஒன்று போட்டுக்கோங்க. அப்போ அடியில் உள்ள சப்பாத்திக்கு தண்ணி ஊறாமல் அடியில் உள்ள சப்பாத்தியை மிடிக்கலும். ஸோ இப்போ என்னோட சப்பாத்தி வெந்து கொண்டிருக்குது. சப்பாத்தி வேக போட்டால் அதுக்கு நாங்கள் ஒரு அளவு ஃப்ளேமை கூட்டி தான் வைக்கணும். அப்போ தான் சப்பாத்தி பொங்கி வரும். நல்ல லோ ஃப்ளேமில் நாங்கள் வச்சோம்னு சொன்னால் எங்களோட ஸ்டவ்வை சப்பாத்தி பொங்கி வராது. ஒரு பக்கம் நல்லா வெந்தோடனே அடுத்த பக்கத்தை பெரட்டுற மாதிரி வைக்கணும். அப்போ தான் நல்லா வரும். இப்போ ஒரு பேனுக்கு வளமையாக நாங்கள் ஆயில் எப்படி ஊற்றிக்கொள்வோமோ அதே மாதிரி ஒரு 2 டீஸ்பூன் மட்டுக்கு ஆயில் நாங்கள் ஆட் பண்ணிக்கொள்வோம். மிச்சம் ஆயில் ஆட் பண்ண தேவையில்லை. ஸோ நான் இன்றைக்கி இப்போ கட் பண்ணி வச்சுக்கிறேன் 2 பொட்டேட்டோஸ், 2 ஆனியன்ஸ், அடுத்தது 1 டொமாட்டோ, க்ரீன் சில்லி ஒரு 2-3, மற்றது நான் கார்லிக் கொஞ்சம் சாப் பண்ணி வச்சுக்கிறேன். கரி லீவ்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டுக்கு இந்த கார்லிக்கை எடுத்து நாங்கள் எண்ணெயில் போட்டுக்கொள்வோம். இப்போ இந்த ஆயில் நல்லா ஹீட் ஆகிருச்சு. அதுக்கு பொறுத்த நான் போட்டேன். இப்போ இந்த ஆயிலில் நாங்கள் இந்த கார்லிக்கை போட்டு கொஞ்சம் பச்சை வாடை போகிறதுக்கு வதக்கிக்கொள்ளணும். நெக்ஸ்ட் இதுக்கு கரி லீவ்ஸை போட்டுக்கொள்வோம். அதுவும் கொஞ்சம் வதங்கி வரப்போக்குள்ள இதுக்கு நாங்கள் கட் பண்ணி வச்சுக்கிற மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸையுமே போட்டுக்கொள்வோம். போட்டு தேவையான அளவு சோல்ட்டை நாங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளணும். அடுத்தது கொஞ்சம் டர்மரிக், அடுத்தது சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டீஸ்பூன் மட்டுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. காரம் கூட தின்றவங்க இருந்தால் கொஞ்சம் கூடையாக போட்டுக்கோங்க. அடுத்தது பெப்பர் பவுடர் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் கூடையாக தின்றவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் கூட போட்டுக்கொண்டாலும் பிரச்சனை இல்லை. ஸோ இதுக்கு கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணணும் பொட்டேட்டோ நல்லா குக் ஆகுறதுக்கு. அதோடு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே லிட்டால் நாங்கள் க்ளோஸ் பண்ணி இதை குக் பண்ணிக்கொள்ளணும். எப்படியும் பொட்டேட்டோ வேவுற கணக்கு ஒரு 2-3 மினிட்ஸ் மட்டுக்கு குக் ஆகினா நல்லாவே போதும். அதோட நான் 3-4 எக்ஸ் எடுத்துக்கிறேன். இன்றைக்கி இந்த 4 எக்ஸையுமே நல்லா நான் பீட் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். எக்கும் 4 எக்ஸ் தான் யூஸ் பண்ணணும் இல்லை. உங்களுக்கு தேவையான குவான்டிட்டி அளவுக்கு நீங்கள் எக்ஸ் கூட போட்டுக்கொள்ளலும். அதுக்கேற்ற மாதிரி பொட்டேட்டோவும் இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கொண்டீங்கன்னா நல்லா டேஸ்ட் ஆகிக்கும். நான் இந்த எக்கு கொஞ்சம் பெப்பர் பவுடர் போட்டுக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு எக்கை நல்லா பீட் பண்ணிக்கிறேன். பீட்டர் ஒன்றால் பீட் பண்ணும். மேலும் மிச்சம் பீட் பண்ண தேவையில்ல சொல்லிட்டு நான் ஸ்பூன் ஒன்றால் தான் பீட் பண்ணுறேன். இது அரபிக் டிஷ் உண்டு. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு.
அதுதான் உங்களுக்கும் காட்டும் அப்படின்னு நினச்சேன். கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க, அதுவும் ஒரு 1/2 டீஸ்பூன். ஓகே, அவங்கண்டா சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணுறாங்க, இல்லை ஒன்லி பெப்பர் பவுடர் மட்டும். நான் தான் எங்களுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ண நல்லா இருக்கும்னு ஆட் பண்ணினேன். இப்போ இந்த பொட்டேட்டோ நல்லா குக் ஆகிக்கு கொஞ்சம் நான் ஒரு ஸ்பூன் எடுத்து பொட்டேட்டோ பீஸ் வெந்திக்குதான்னு பார்த்தேன். இந்த நல்லா குக் ஆகிக்கு இப்போ இதை நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளணும். எல்லா பக்கமும் சோல்ட் எல்லாம் மிக்ஸ் ஆகிறதுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் பீட் பண்ணின எக்கை இதுக்கு மேலால் ஃபுல்லாக நான் ஊற்றிக்கிறேன். இதுக்கு விட கூட எக் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா பிரச்சனை இல்லை, உங்களோட வீட்டில் உள்ள ஆட்களோட குவான்டிட்டி கணக்குக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே திரும்ப மூடி வச்சிடணும். இன்னொரு 2 மினிட்ஸ் வெந்துச்சுன்னா நல்லா ரெடி ஆகிடும். ஓகே, இப்போ என்ன பொட்டேட்டோ வித் எக் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இப்படித்தான் நிற்கும். நல்ல டேஸ்டான கறி உண்டு. உப்பு மட்டும் கணக்கை பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க, மிச்சம் கூடிச்சுன்னா கஷ்டம். இப்போ நான் இதை இப்படியே கட் பண்ணி சப்பாத்திக்கு எடுத்துக்கொண்டு இது டின்னருக்கும் சூப்பராக இருக்கும், அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நல்லா இருக்கும். இந்த கறியை செஞ்சு சப்பாத்தியில் வச்சு அப்படியே எங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்லேயும் வச்சு ஸ்கூலுக்கோ இல்லாட்டி ஒர்க் பண்ணுற இடத்துக்கோ கொண்டு போவே மேலும் எங்கே கொண்டு போனாலும் மலட்டு இல்லாமல் தின்னேலும் எக்கெல்லாம் போட்டிக்கிற சுட்டி நல்ல சத்தான சாப்பாடும் கூட. என்ன ஃப்ரெண்ட்ஸ், என் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி லைக் பண்ணி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் வந்துட்டாங்க. இதே மாதிரி இன்னொரு சிம்பிள் அண்ட் ஈஸி டிஷ்ஷோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.